ஹலோ வெல்கம் பேக் டு சேனல் சத்யஹரி. இன்றைக்கி நம்ம சேனலில் கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்ப்பீங்க. நான் ஃப்ரிட்ஜ் பக்கத்தில் வந்து நிற்கும் போதே நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன கண்டென்ட் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது வந்து பழைய வீடியோஸில் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அக்கா நீங்கள் ஃப்ரிட்ஜ் டூர் வந்து ஷேர் பண்ணல அப்படின்னு சொல்லி. சரி அதை ஞாபகம் வந்து சரி ஃப்ரிட்ஜ் டூர் போட்டுடலாம் அப்படின்னு வந்து இன்றைக்கி வந்து நான் இதை ஷூட் பண்ண போகிறேன். அன்றைக்கே எடுத்துருக்கணும், பட் அப்போ வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ரிப்பேரில் இருந்துச்சு. ஒரு 6-7 months ரிப்பேர்லேயே இருந்துச்சு. அப்படியே ஓட்டிட்டோம். ஒரு வின்டர் சீசனே வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ரீசெண்டாக தான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து மாற்றிருந்தோம். அதனால் இப்போ வந்து ஷூட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து இப்போ வந்து நான் இதை வந்து கேப்சர் பண்ண போகிறேன். ஓகே, வித்தவுட் கெட்டிங் டிலே லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. இந்த ஃப்ரிட்ஜ் டூரோட வந்து நான் ஃப்ரிட்ஜ் ரிவ்யூ கூட கொடுத்துருங்க. இது வாங்கி வந்து ஒரு 2 months ஆகுது. அமேசானில் வந்து ஒரு டீலில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து அரௌண்ட் 25,000 கிட்ட வந்தது. 2-in-1 கன்வெர்ட்டபிள் ஃப்ரீசர், 2-in-1 or 3-in-1 அது எனக்கு கரெக்டாக தெரியல. அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அண்ட் இட் இஸ் அ 2-star ஃப்ரிட்ஜ், 20 years வாரண்ட்டி, சாம்சங் பிராண்டு. இட் இஸ் அ டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இது. ஓகேவா, முதல்ல வந்து நம்ம மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஃப்ரீசரில் வந்து இங்கே வந்து லைட்லாம் இருக்காது. ஸோ இதில் வந்து அந்த லைட்லாம் கிடையாது. இங்கே வந்து மூவபிள் ஐஸ் மேக்கர் இருக்குது. இதுதான் வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தது. இது என்னென்னா வந்து நம்ம இது உள்ளே வந்து இப்படி ட்விஸ்ட் பண்ணனா கட்டிலாம் வந்து அப்படியே வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வந்து விழுந்துடும். ஸோ நம்ம இது வந்து இப்படி ட்ராக் பண்ணி அந்த ஐஸ் க்யூப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பார்ட் தான் வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. அதனால நான் இது வாங்கினேன். இது வந்து கூலிங் பேட் அப்படின்னு சொன்னாங்க. பட் சத்தியமாக எனக்கு வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அண்ட் இந்த டோரில் வந்து ரொம்ப நாளாக வாங்கி வச்சுருந்த ஓஆர்எஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ரீசெண்டாக வந்து சாக்லேட்ஸ் வாங்கியிருந்தேன். ஆம்பிள் பட்டர், இது வந்து ஒரு 6 months ஆகிட்டு இருக்கும். இது வந்து கூலண்ட்டா வாட் இஸ் இட் கூலர், ஆரஞ்ச் அண்ட் மின்ட் கூலர் அப்படின்னு சொல்லி ரிலையன்ஸில் வாங்குது. இது வாங்கி ஒரு 1 year ஆகிருக்கும். அதுக்கப்புறம் மில்க் மேட் இருக்குது. இங்கே வந்து 5 star சாக்லேட்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் நம்மளோட ஃப்ரீசரில் இருக்குது. நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் வந்து ஃப்ரீசரில் வந்து வைக்கிறதில்ல. ஏன்னா வந்து நான் வீட்டில் வந்து குக் பண்ணுறதில்ல. அதனால் வந்து இந்த மீட்லாம் வந்து நம்ம ஃப்ரீசரில் வைக்க வேண்டிய வேலை வந்து நம்மளுக்கு இல்லை. அதுக்கப்புறம் நம்மளோட கீழே டோர் வந்து பார்ப்போம். இதில் வந்து வில் ஸ்டார்ட் ஃப்ரம் ஹியர். இது கொஞ்சம் மெஸ்ஸியாக தாங்க இருக்குது. நான் இது வாங்கினதுலேருந்து நான் இதை வந்து இன்னும் க்ளீன் பண்ணலை. இங்கே வந்து ஐ திங்க் திஸ் இஸ் வால்நட்டா இல்லை இது வந்து ஃபிக். அண்ட் இது வந்து ஒரு நன்னாரி சர்பத் அப்படின்னு சொல்லி ஏமாந்து நான் வாங்கினது. இது வந்து ரோஸ் ஃப்ளேவர் வந்து கொடுத்துதுங்க. அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணவே இல்லை. இது வந்து வாட்டர் பாட்டில். இது வந்து குளுக்கோன் டி. இதுக்குள்ளே வந்து இந்த ஈனோ பேக்கெட்ஸு, கெச்சப்பு, லெமன்ஸ்லாம் இருக்குது. இந்த பக்கம் வந்து பஞ்சாமிர்தம். இது வந்து திருச்செந்தூர் பஞ்சாமிர்தம். நம்ம திருச்செந்தூர் போகும்போது வாங்கிட்டு வந்தது. அதுக்கப்புறம் இங்கே கீழே வந்து ஆல்மண்ட்ஸ், ரெய்சின்ஸ், இதெல்லாம் வந்து இந்த நட்டா ஷேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நான் வாங்கினது. டொமேட்டோ கட்சப். இது வந்து இந்த மிட்டாய் வந்து என்னது ஆரஞ்சு, இதுவும் வந்து கன்னியாகுமரியில் வாங்கினது. அதுக்கப்புறம் காஞ்சி போன ஒரு இஞ்சி இருக்குது. கீழே வந்து டேட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து கொஞ்சம் இல்லை ரொம்பவே மிஸ்ஸியாக தான் இருக்குது. இது வந்து ஒரு காலி டப்பா. இதில் வந்து ரெய்சின்ஸ் போட்டிருந்தேன். அது வந்து காலி ஆகிட்டு இருக்குது. இது வந்து பம்ப்கின் சீட்ஸ். அதுக்கப்புறம் இது வந்து ஆல்மண்ட்ஸ். இது வந்து கேஷ்யூ. இது வந்து வால்நட்ஸ். இதுக்குள்ளே வந்து ஒரு சேர்வாக இருக்குது. இது வந்து ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் ஹோட்டல்லேருந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தப்போ இந்த சேர்வாவையே நான் சாப்பிட்றேன்னு உள்ளே வச்சுருந்தாரு. 3 weeks மேலேயே ஆகுதுங்க. இப்போயாச்சும் நான் இதை டிஸ்கார்ட் பண்ணிடுறேன். இதுக்கு கீழே வந்து பொமக்ரானேட்ஸ் வந்து நேற்று வந்து பீல் பண்ணி வச்சுருந்தேன். லிட் வந்து போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கணும், அதுவும் இல்லை. இங்கே வந்து ஃப்ளவர்ஸ் சாமிக்கு வந்து போன வாரம் வாங்கிட்டு வந்தது. இதுக்கு கீழே வந்து மருதாணி அரைச்சி வச்சது. அதுக்கப்புறம் இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள் பாக்ஸில் எதுவுமே இல்லைங்க. ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. நேற்று பொமக்ரானேட்லாம் கட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், காலியாக இருக்குது. இந்த நெட்லாம் வந்து இந்த ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு வைக்க வந்து வாங்கியிருந்தேன். வெஜிடபிள் பாக்ஸில் வெஜிடபிள்ஸ் கிடையாது. ஸோ குக்கிங்க்கு சம்மந்தமான எந்த விஷயமே நம்மளோட ஃப்ரிட்ஜில் கிடையாது. நான் வந்து இப்போ தாங்க ஒரு விஷயம் வந்து பார்க்குறேன். இங்கே வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது, ஃப்ரெஷ் ரூமாக. நான் இன்றைக்கி தாங்க இது பார்க்குறேன். ஓகே. இது உள்ள வந்து இந்த மில்க் பேக்கெட்டு, கர்ட் பேக்கெட்லாம் வைக்கல, அந்த மாதிரி. இது உள்ள எதுவுமே இல்லை. நான் பார்த்ததை இப்போ தான் வந்து அதை பார்க்குறேன். ஸோ தட்ஸ் இட். நம்மளோட ஃப்ரிட்ஜில் வேறு எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காலாம் எதுவும் கிடையாது.
ஸோ இவ்வளோ தாங்க. இந்த ஃப்ரிட்ஜ் ரிவ்யூ வந்து கேட்டிங்கன்னா வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. 20 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்கிறதுனால வந்து நாங்கள் பிளைண்டாக வந்து வாங்கிட்டோம். அதுவும் சாம்சங்ன்றனால வந்து நாங்கள் யோசிக்கவே இல்லை. நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் வந்து சாம்சங் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கிறதுக்கான இன்னொரு முக்கியமான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கன்வெர்ட்டபிள் ஃப்ரீசர் அப்படின்னு சொல்கிற இந்த டிஜிட்டல் டிஸ்பிளே தாங்க. இது என்னமோ இது பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போச்சு. அதனால் என்ன யூஸ்ன்னு எனக்கு பெருசாக தெரியலனாலும் இது பார்க்க வந்து நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து இதை வந்து நான் சூஸ் பண்ணேன். ஸோ ஐ ப்ரியாரிட்டைஸ் திஸ் ஃப்ரிட்ஜ் ரேதர் தேன் த எல்ஜியில் வந்து இதை விட கொஞ்சம் வால்யூம் பெருசாக இருந்தது. பட் அதில் என்னென்னா வந்து இங்கே ஹேண்டில் வந்தது மேலேயும் கீழேயும். அந்த ஹேண்டில் இருக்கிறது எனக்கு ஓல்டு மாடல் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி என்னோட ஹஸ்பண்டை கன்வின்ஸ் பண்ணி நான் இதை வந்து நான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் அவர் ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரிட்ஜ் டூர் அண்ட் ஃப்ரிட்ஜ் ரிவ்யூ. ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து எல்லாம் மெஸ்ஸியாக ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இந்த காலின் பிஸ்கெட்ஸ், அதுக்கப்புறம் இந்த மூங் தால் இதெல்லாம் வந்து இருக்குது. அவ்வளோதாங்க. ஸோ இதுதாங்க நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாலாம் இருக்காது, அட்லீஸ்ட் உங்களுக்கு என்டர்டெய்னிங்காவது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you. Meet you in the next video. Bye-bye.